ஆல் இந்தியா நெட்வொர்க் வெல்ஃபேர் அசோசியேஷன் என்ற அமைப்பை 2009இல் நாங்கள் தொடங்குகிறோம். எதற்காக என்றால், மக்களை ஏமாற்றக்கூடிய தனியார் நிதி நிறுவனங்களை எதிர்த்து மக்கள் பாதிக்கக்கூடாது என்ற ஒரே கருத்துக்காக நாங்கள் கோயம்புத்தூரில் ஆரம்பித்து இந்தியா முழுவதும் எங்களுடைய பிரச்சாரம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. மத்திய மாநில அரசிடம் எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அதனால் பல தீர்வுகள் கிடைத்திருக்கின்றன. ஆனாலும் இன்னும் சரியான சட்ட வரைமுறை வேண்டும். இதை மாதிரி பிரைவேட் கம்பெனிகள் தொடங்க முடியாத அளவில் மத்திய அரசு ஒரு தனி சட்டத்தை ஏற்ற வேண்டும் என்று கோரிக்கைக்காக நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய போராட்டம் அரசு பல தடவை பேச்சுவார்த்தைக்கும் காவல்துறை மூலமாகவும் பல தீர்வுகளை கண்டிருக்கின்றோம். இன்னும் இது கடுமையான சட்டத்தின்படி இதை தடை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முழுமையான கோரிக்கை. இந்த மாதிரி கம்பெனியெல்லாம் வரவே கூடாது. வராத அளவில் இப்போ 7 ஸ்டேட்டில் அந்த மாதிரி ஒரு சட்டத்தை போட்டுக்கிறாங்க. பக்கத்து மாநிலமான கேரளாவில் இதை மாதிரி கம்பெனிகளை தொடங்க முடியாது. அதே போல் இந்தியா முழுவதும் வரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய முழு கோரிக்கையாக இருக்குது. எங்களுடைய இந்த தொழிலில் ஒரு 40 லட்சம் பேர் எங்கள்கிட்ட தொடர்பில் இருக்கிறாங்க. 5 கோடி பேர் வேலைவாய்ப்பு இந்த சரியான தொழில் முறையில் இருக்குது. அதில் இந்த டூப்ளிகேட் கம்பெனி வர்றதுனால எங்களுக்கெல்லாம் ஒரு கெட்ட பேர் வருவதால் இதை எதிர்த்து நாங்கள் நீண்ட காலமாக 14 ஆண்டு காலத்துக்கு மேலாக போராடி வருகிறோம். இப்பொழுது அரசிடம் நாங்கள் கேட்பது, இதை சட்ட வரைமுறை வகுத்தணும், சரியான கம்பெனிகள் மட்டுமே வர வேண்டும், ஒரு தனி அமைச்சரை வேண்டும், இது எங்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பு வேணுங்கிறதுக்காக முக்கியமான ஒரு கோரிக்கையாக வச்சு நாங்கள் இப்போது கன்னியாகுமரி முதல் டெல்லி வரைக்கும் எங்களுடைய பிரச்சாரம் தொடர்ந்து நடந்துட்டு எல்லா பேப்பர்லையும் எங்கள்கிட்ட எங்களை பற்றி எங்களுடைய பிரச்சாரத்தை பற்றி நீங்கள் எழுதியிருக்கிறீங்க. மிக்க நன்றி. அது ஒரு மிகப்பெரிய எங்களுக்கு கைப்பிடிச்சிருக்கு. இந்தியா முழுவதும் தெரியும். உங்களுடைய எல்லா பேப்பரும் எங்கள்கிட்ட இருக்கும். எந்த பேப்பர் எல்லா பேப்பர்லையும் அந்த செய்தியை போடுவீங்க. ஆனால் அதுக்கு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு இப்போ ஒரு கேரளா, ஆந்திரா இவங்கெல்லாம் சரியான முடிவு எடுத்துக்கிறாங்க. இதே மாதிரி அந்த அரசு போல இந்தியா முழுவதும் இந்த மத்திய அரசும் மற்ற மாநில அரசுகளும் ஒரு சரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய முக்கியமான கோரிக்கை. அதுக்காக நாங்கள் இந்த தடவை என்ன செய்ய போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அரசியல் கட்சியை நாங்கள் ஆதரிக்கிறதுங்கிற ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்கிறோம். என்னுடைய பெயர் மனோகரன், நான் இருக்கிறேன். பொதுச் செயலாளராக இவங்க பிண்டு பஜாஜ் அவர்கள் பஞ்சாப், அமைப்பு செயலாளராக மஞ்சுநாத் அவர்கள் பாப்ராஜ் கோயம்புத்தூர். இது இந்தியா முழுவதும் இன்னைக்கு எங்கள் கூட தொடர்பு ஏற்பட்ட எவ்வளவு பேர் இருக்காங்கன்னா 40 லட்சம் பேருக்கு மேல தொடர்பு இருக்கிறாங்க. எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்குது. ஆனால் காவல்துறையும்